guys, welcome back to our channel Sarniya's World. நான் சரண்யா மந்திலகன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படி பாத்தீங்க அப்படினா thumbnail வச்சே தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம வந்து எப்படி weight gain பண்றது அப்படின்றது தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். அத பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாத்துக்கிட்டீங்க அப்படினா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோஸ் போடாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதை விட வெயிட் கெயின் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், சாப்பிடாம இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. பட் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் பின்னாடி சாப்பிட்லாம், தோணுன நேரத்தில் தூங்கலாம். இந்த மாதிரி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதை விட வெயிட் கெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒல்லியாக இருந்தேன். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th 8th அந்த ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்க, காத்தடிச்சா பறந்துடுவேன். எங்கள் வீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சோனி தான் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் எப்போ எனக்கு மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக 9th ஸ்டாண்டர்ட் படித்ததுக்கு அதுக்கப்புறமா நான் வந்து வெயிட் கெயின்காக நான் வந்து நிறைய ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்த எல்லாத்தையுமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் கெயின் பண்ணுறதா இருந்தால் எல்லாராலையுமே வெயிட் கெயின் பண்ண முடியும். பட் எடுத்தோன்னே நம்ம வந்து வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு வெயிட் கெயின் பண்ணேன், இதை மட்டும் பண்ணேன் வெயிட் கெயின் ஆகிடும், அந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா வந்து ஹெல்த்தியாக இருக்காது. உடம்பு ஏற்றணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து உடம்பு ஏற்றணும். சும்மா நம்ம நார்மலாக எதையாவது சாப்பிட்டு நம்ம உடம்பு ஏறிடுச்சு அப்படின்னா அது வந்து வேஸ்ட். அந்த சதை வந்து வேஸ்டான சதை தான். அது வந்து திருப்பி இறங்கும் ஏறும், அந்த மாதிரி வந்து நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். பட் நம்ம ஹெல்த்தியாக நம்மளோட உடம்பு ஏற்றும் போது அது வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு வெயிட்டில் வந்து அது வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயிட் கெயின் வந்து பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பட் நீங்கள் அந்த மாதிரி வெயிட் கெயின் வந்து கரெக்டாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து சும்மா நார்மலாக ஏதாவது ஒரு சாப்பாடோ இதை மட்டுமே சாப்பிட்டு நீங்கள் வெயிட் கெயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபேட் வந்து நமக்கு வந்து வேஸ்டான ஃபேட்டு தான். நம்ம எது பண்ணாலுமே வந்து ஹெல்த்தியான இதில் தான் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் வந்து நான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் வந்து மாற்றி இருந்திருக்கேன். நான் வந்து ஒல்லியாக இருந்ததுக்கும் ஃபேட் ஆனதுக்கு அப்புறமும் உள்ள டிஃப்ரென்ஸே வந்து நம்ம தம்ப்நெயில்ல ஃபோட்டோஸ் நான் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன், அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த சைடில் போடுறேன், அந்த இமேஜை கூட நீங்கள் பாருங்கள். நானும் நார்மலாக எல்லாரும் மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருந்து அதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு வெயிட் கெயின் பண்ண ஆளு தான். வெயிட் கெயின் பண்ணுறது வந்து எடுத்தோன்னே இன்றைக்கி நான் சாப்பிட்டேன் நாளைக்கு குண்டாயிட்டேன் அந்த மாதிரினா வாய்ப்பே கிடையாது. ஒரு 3 months or 4 months வரை நம்ம வந்து நல்லா சாப்பிடணும், ஹெவியான ஃபுட்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கணும். 4 months அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான ரொட்டீன் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணாலே போதும். அந்த வெயிட் வந்து அப்படியே இருக்கும். பட் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரோட்டீன் பவுடர்ஸ் இந்த மாதிரி வந்து நிறையா எடுத்துக்குவாங்க, இன்டேக் எடுத்துக்குவாங்க. பட் அப்போதைக்கு நமக்கு வந்து வெயிட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பட் என்ன பண்ணுவோம், அதை விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நார்மலாக வெயிட் குறையிற மாதிரி நமக்கு வந்து அப்படியே ஒரு கேஜியாக வந்து குறைஞ்சிரும். பட் நம்ம எடுக்கிற இது பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியான ரொட்டீன் அப்படின்றது வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒன்ஸ் வந்து உடம்பை ஏற்றிட்டோம்னா குறையவே குறையாது. ஸோ நான் அப்படி தான் 9th வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கரெக்டாக நான் வந்து 12th படிக்கும் போதே நான் வந்து கரெக்டாக 65 kg அந்த இதுக்கு வந்து வந்துட்டேன். என் வெயிட்டுக்கு ஏற்ற ஹைட்டு நான் வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு உடம்பு ஏறவும் இல்லை, நான் ஏற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணவும் இல்லை. நான் அப்போ விட்டுருந்தேன் அப்படின்னா இப்போ நார்மலான ப்ரோட்டீன் பவுடர் எடுத்து நான் வந்து வெயிட் கெயின் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை ஸ்டாப் பண்ணணுன்னா என்னோட வெயிட் வந்து லாஸ் ஆகிருக்கும். பட் எனக்கு அந்த மாதிரி ஆகலை. கரெக்டாக நான் 12th படிக்கும்போது 65 kg இருந்தேன். பட் நம்மளோட வெயிட் வந்து இப்போ 163 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெயிட் வந்து 63 தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்மளோட வெயிட்டுக்கும் நம்ம ஹைட்டுக்கும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான வெயிட் அண்ட் ஹைட்டாக நம்ம வந்து இருப்போம். நம்ம வந்து ரொம்ப வந்து வெயிட் கெயின் பண்ணிட்டோம்னாலும் நம்ம வந்து நம்ம ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு தான் நம்ம வந்து வச்சுக்கணும். அதுதான் வந்து ஃபிட்டுன்னு சொல்லுவோம். ஃபிட்டுனா நம்ம வந்து 6 packs வச்சிருக்கிறது, ஆர்ம்ஸ் வச்சிருக்கிறது அது கிடையாது. ஹைட் அண்ட் வெயிட்டாக இருந்தோம் அப்படின்னா அதுவே வந்து ஃபிட்டு தான். எந்த ஒரு ப்ராப்ளம் நம்மளோட பாடியில் இல்லாமல் இருந்துச்சுனாலே நம்ம வந்து ஃபிட்டு தான். ஸோ நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாமல் போக கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து எப்படி சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடணும், எது சாப்பிட்டா நிறைய நமக்கு வந்து உடம்பே ஏறும், இது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்றத நான் வந்து வரிசையை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இந்த சிக்கன் நூடுல்ஸ் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி சாப்பிடும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் என்ன ஆயிரும்னா ஹெல்த்தியாகவே நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகாது. சும்மா வந்து சதை வந்து ஊழ சதைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வேஸ்ட். அந்த சதை வந்து வேஸ்ட்டு. ஸோ அது வந்து ரொம்ப தொலைன்னு இருக்கும், நம்மளோட ஃபிட்டாக இருக்காது, நம்மளோட பாடியில் நம்மளோட சதை வந்து ஃபிட்டாகவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வெயிட் கெயின் பண்ணுறது வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு வெயிட் கெயின் பண்ணுறதை விட இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டு நம்ம வெயிட் கெயின் பண்ணோம்னா சுத்தமாக அது வேஸ்ட்டு. அந்த மாதிரி வேலை யாருமே ட்ரை பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸும் நிறைய வரும். அதுவும் இல்லாமல் அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே வந்து அது ரொம்ப இறங்கிரும்.
அதுவும் இல்லாமல் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு அதில் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து வெயிட் வந்து கெயின் பண்ணவே கூடாது. அது வந்து ஃபுல்லாகவே வேஸ்டான சதை தான் நமக்கு வந்து வரும். ஸோ வந்து ஜங்க் ஃபுட்ஸை வந்து நீங்கள் சாப்பிட்டு அதை வச்சு நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணியே தான் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாதம் சாப்பிடணும். சாதம் மீன்ஸ் ரைஸில் வந்து கேலரிஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி சாப்பாடு மட்டுமே நான் 4 வேளையும் சாப்பிட்டேன் ஆனால் நான் குண்டாகல அந்த மாதிரி நீங்கள் சொல்லவே கூடாது. சாப்பாடும் வந்து கரெக்டான அளவு கரெக்டான டைமில் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நமக்கு வந்து ரைஸில் வந்து நிறைய கேலரிஸ் இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து காலையில், மதியானம், சாயங்காலம், அதே மாதிரி வெயிட் கெயின் பண்ணுறவங்க 4 டைம்ஸ் வந்து சாப்பிடணும். மார்னிங் சாப்பிடணும், அப்புறம் வந்து மதியம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஒரு டைம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிடணும். நீங்கள் வந்து 4 டைம்ஸுமே வந்துட்டு நம்ம வந்து சாப்பாடு, அதாவது காலைல தோசை, இட்லி இந்த மாதிரி நம்ம வந்து ஹெவியாக எடுத்துகிட்டு மதியானம் வந்து நல்லா சாப்பாடு நிறைய சாப்பிட்டுட்டு சாயங்காலம் நீங்கள் சாப்பிடும் சாப்பாடு சாப்பிட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கண்டிப்பாக கெயின் ஆகும். அதே மாதிரி சாப்பாடுன்னு சொல்லிட்டு அதை மட்டுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது கூட நிறைய அடிஷ்னல் வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். வெஜிடபிள்ஸும் நம்ம வந்து சாப்பிட்றதுனால வந்து நம்மளோட வெயிட் வந்து நல்லாவே கெயின் ஆகும். அதே மாதிரி ஹெல்த்தியாக கெயின் ஆகும். நம்ம நார்மலாக கெயின் ஆகிறத ஹெல்த்தியாக நம்மளோட பாடியை வந்து நம்ம வந்து ஃபேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரைஸ் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரைஸில் வந்து கேலரிஸ் நிறைய இருக்கிறதுனால அது வந்து வெயிட் கெயினுக்கு தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணாது. ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து யாருமே வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணுறதுக்குள்ள சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒயிட் ரைஸ் வந்து வெயிட் கெயினுக்கு வந்து அவ்வளோ நல்லா நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு வந்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரைஸ் வந்து நிறையாவே சாப்பிடணும். 4 டைம்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கணும். வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய சத்து இருக்குது. ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான சத்து இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து தனியாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்கி அதை நீங்கள் சாலட் மாதிரி அந்த மாதிரி கூட பண்ணி நிறையா சாப்பிடலாம். அப்படி உங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து குழம்பு அப்புறம் வந்து தொட்டுக்கை பண்ணியிருப்பாங்க தெரியுமா வெஜிடபிள்ஸ், அதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடலாம். நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 7th ஸ்டாண்டர்ட் வரையும் படிக்கும் போதே ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு நல்லா சாப்பிடுவேன். அதாவது குழம்புல இருக்க காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு தொட்டுக்கைக்கு பண்ணியிருக்கிறது எல்லாமே சாப்பிட்டுட்டு திருப்பி 9 o'clock மறுபடியும் திருப்பி சாப்பிட்டுட்டு தான் நான் தூங்குவேன். அந்த மாதிரி நான் பண்ணனால தான் எனக்கு வந்து வெயிட் வந்து நல்லாவே கெயின் ஆனிச்சு. அது இல்லாமல் ஸ்டாப் ஆகாமல் நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ஹெல்த்தியான வெயிட் கெயினை நான் வந்து பண்ணேன். நான் வந்து 9th படிக்கும் போது வந்து வெயிட் கெயின் ஸ்டார்ட் பண்ணேன். 12th படிக்கும் போது எனக்கு ஃபுல்லாகவே வந்து வெயிட் வந்து செம்மையாக கெயின் ஆகிடுச்சு. ஸோ வந்து இதுக்கப்புறம் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா என்னோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு வந்து ஒரு 5 kg இந்த மாதிரி நான் குறைக்க வேண்டியதாக இருக்கும். பட் பண்ணிக்கலாம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் கெயின் பண்ணோம். ஸோ அதனால் ஸ்லோவாகவே வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி அந்த மாதிரி பிளான் எதுவும் பண்ணலை. ஸோ பண்ணினேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணேன். அதே மாதிரி வெயிட் கெயின் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 4 எக்கு வரையும் வந்து நம்ம சாப்பிட்லாம். 4 எக்கு வந்து உள்ள எல்லோடையும் நம்ம வந்து சாப்பிட முடியும். அதை வந்து உங்களால் வந்து டெய்லி 4 எக்கு வந்து உங்களால் சாப்பிட முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மோஸ்ட்லி வந்து எல்லாராலையுமே வந்து டெய்லி ஒரு 4 முட்டைலாம் சாப்பிட்றதுனா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நானும் ஒரு 1 month தான் 4 முட்டை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக ஒரு நாளைக்கு 1 முட்டைன்ற மாதிரி சாப்பிட்டாலே போதும். பட் அது வந்து கண்டினியூஸாக பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 4 முட்டை சாப்பிட்றதும் சரி, வீக் ஃபுல்லாக நீங்கள் ஒவ்வொரு முட்டை சாப்பிட்றதும் சரி, நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் கண்டிப்பாக வெயிட் கெயின் வந்து நமக்கு வந்து இருக்கும். முட்டை வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க எல்லோ சாப்பிட மாட்டாங்க. பட் நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம வெயிட் கெயின் தானே பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து எக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வீக்லி வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து 4 egg 1 day சாப்பிடணும். அப்படி இல்லை உங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா கண்டிப்பாக வீக் ஃபுல்லாகவே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு எக்கும் நீங்கள் சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கண்டிப்பாக கெயின் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து டெய்லி வந்து மில்க் குடிக்கணும். மில்க் வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் டீ காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அது பதிலாக வந்து மில்க் வந்து நீங்கள் அது கூட சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து மில்க் குடிக்கலாம் அப்படின்னா மில்க் ஷேக் குடிக்கலாம். மில்க் ஷேக் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கூகுள் சர்ச் பண்ணுங்கள். நிறைய மில்க் ஷேக் இருக்குது. சாக்லேட் மில்க் ஷேக், ஐஸ்கிரீம் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வெயிட் கெயினுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் பர்சனலி என்ன மில்க் ஷேக் குடித்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பாதாம், பிஸ்தா இது இருக்குள்ள, முந்திரி, அப்புறம் வந்து டேட்ஸ் இருக்கணும், அது எல்லாத்தையுமே மிக்சியில் நம்ம போட்டுட்டு அது கூட வந்து மில்க் வந்து நம்ம இப்போ காய்ச்சி வச்சிருப்போம்ல கொஞ்சம் ஆறின மில்க் வந்து அது கூட சேர்த்துட்டு நம்ம அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அது வந்து குடிக்கணும். அது கூட வந்து நீங்கள் சுகர் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஹனி வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஹனி நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி டெய்லி குடிக்கலாம். உங்களால் டெய்லி வந்து மில்க் ஷேக் குடிக்க முடியல அப்படின்னா
நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக மில்க் குடிக்கலாம். வீக்லி வந்து 2 times or 3 times வந்து கண்டிப்பாக மில்க் ஷேக் வந்து குடிச்சிருக்கணும். அதாவது வந்து அதில் வந்து பாதாம், பிஸ்தா அப்படின்னா டேட்ஸு, உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் அதாவது உங்களுக்கு பிடிச்சி இருக்கும்ல, ஏதாவது இப்போ ஆப்பிள் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிட்டு மில்க் ஷேக் மாதிரி பண்ணி குடிக்கலாம். மோஸ்ட்லி வந்து கடையில் யாரும் மில்க் ஷேக் குடிக்காதீங்க. பட் அது ஃபுல்லாகவே எசன்ஸ் அப்படின்றதுனால நமக்கு அது பெனிஃபிட்ஸே கிடையாது. சுத்தமாகவே அதில் ஒன்றுமே கிடையாது, வெறும் எசன்ஸ் மட்டும்தான் கலப்பாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் பண்ணி குடிக்கும் போது நமக்கு வந்து வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மில்க் ஷேக் இந்த மாதிரி குடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்க வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பனானா வந்துட்டு நீங்கள் வந்து நார்மலாக வாங்குற பனானா விட ரெட் பனானா இருக்கும் தெரியுமா? அது வந்து ஒரு பனானா வந்து 5 rupees 10 rupees இப்போ எவ்வளோன்றது எனக்கு தெரியல. பட் நான் சாப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 rupees நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் என்னன்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம வெயிட் கெயினுக்காக எதுவும் பண்ணுறது இல்லைன்னு ஸோ எனக்கு தெரியல. அதே மாதிரி நான் போய் கடையில் வாங்குறது இல்லை, எல்லாமே அப்பா வாங்கிட்டு வர்றது தான். ஸோ அதனால எனக்கு ரேட் வந்து கரெக்டாக தெரியல. பட் ரெட் பனானா வந்து டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 2 சாப்பிடணும். உங்களால் 2 ஃபுல்லாக சாப்பிட முடியல அப்படின்னா கண்டிப்பாக 1 சாப்பிட்டுக்கோங்க டெய்லி. ஆனால் வந்து பனானா நம்ம வந்து சாப்பிடணும். பனானா வந்து நம்ம வந்து குட் ஃபேக்ட் தான். ஸோ நம்ம வந்து அது சாப்பிடலாம், பனானா சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் சீஸ் இந்த மாதிரி பட்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம், அது எல்லாமே நமக்கு வந்து குட் ஃபேக்ட். ஸோ வந்து நம்ம எது வேணால் சாப்பிடலாம். எது நீங்கள் சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகிற அளவுக்கு சாப்பிடணும். நீங்கள் மார்னிங்காக இருந்தாலும் சரி, இல்லை மதியானம், ஈவினிங் டைம், நைட் டைம், எப்போ நீங்கள் சாப்பிட்டாலும் சரி வயிறு ஃபுல்லாகிற அளவுக்கு தான் சாப்பிடணும். மோஸ்ட்லி நீங்கள் வந்து மில்க் ஷேக் குடிக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா எக்கு, இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 4 சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட் டைம் சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா சாப்பிட்டு தூங்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சாப்பிட்டு தூங்குனோம்னா குண்டாயிரும். ஸோ அதுதான் சாப்பிட்டு நம்ம தூங்கணும். நைட் டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூங்கிடுவோம் நம்ம. அதனால நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிடும். ஸோ வந்து சாப்பிட்டு நம்ம தூங்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து வெயிட் கெயின் வந்து கண்டிப்பாக ஆகும். நான் நிறையா வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். வெயிட் கெயின்றது நானாக எனக்காக பண்ணிக்கிட்டது தான். ஸோ நிறைய பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, நீங்களாம் ஏன் என்னை கிண்டல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு கூட நான் வந்து வெயிட் கெயின் அந்த ஜேர்னியை வந்து நான் கண்டினியூ பண்ணியிருந்தேன். பட் நான் நிறைய வெயிட் கெயின்காக பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இனிமேல் வர வீடியோஸில் நான் கண்டிப்பாக வந்து வெயிட் கெயினுக்கு நான் என்ன பண்ணினேன், எப்படி பண்ணணும், நீங்கள் வந்து பண்ணுறது ராங்கா ரைட்டா எல்லாமே இனிமேல் வர வீடியோ எல்லாத்துலேயுமே நான் வந்து இன்க்ளூட் பண்ணிடுறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் என்ன வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கரெக்டான டயட் பிளான் இருக்கணும். பிளான் இல்லாமல் நீங்கள் சும்மா நான் இப்போ சாப்பாடு சாப்பிட்டேன், நான் இப்போ எக்கு சாப்பிட்டேன், நைட்டு நான் மில்க் ஷேக் குடிச்சேன்னா வேஸ்ட்டாக போயிடும். கரெக்டான டைமில் கரெக்டான கலோரிஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களோட உடம்புல கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாமே நான் பர்சனலி என்னோட லைஃப்பில் நான் எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தேன் மட்டும்தான் நான் உங்களோட இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவேன். நான் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னும் போது சாப்பாடு, அப்புறம் பனானா, எக்கு, மில்க்கு எல்லாமே அடித்து நவுத்துவேன். தூக்கத்தில் இருந்துச்சு கூட பால் குடிச்சிட்டு தூங்குற பழக்கம்னா இப்போ வரையுமே இருக்குது. இடையில பசிச்சுன்னா குடிச்சிட்டு தூங்குற அந்த பழக்கம் இப்போ கூட இருக்குது. நான் வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். இதெல்லாம் என்ன கேட்டால் எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னால் இனிமேலாம் வாய் அடக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நல்லா சாப்பிட்டு இப்போ நல்லா குண்டாயாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து எப்படி உடம்பை குறைக்கிறதுன்னு தெரியல. ஸோ அது நடந்தால் பார்த்துக்கலாம், அது இருக்கட்டும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இது நான் சொன்ன எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வீடியோ இந்த முடிச்சுக்கலாம். இனிமேல் ஒரு வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார்